இருமல் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு நெஞ்சில் வந்து கோழை சேர ஆரம்பிச்சிருச்சு, கோழை வந்து கட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கும்போது தான் நம்மளுக்கு வந்து இருமல் வர ஆரம்பிக்கும். இருமல் வரும்போது என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து கோழை கூடைய இருமல் வந்து வர ஆரம்பிக்கும். கொருன்னு இருமுவாங்க. சில பேருக்கு அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படிங்கும்போது வீசிங் வந்து வர ஆரம்பிக்கும், மூச்சு திணறல் வர ஆரம்பிக்கும், தூங்க முடியாது, மூக்கு அடைச்சிக்கும், தலை பாரமாக இருக்கும், தலைவலி இருக்கும், இல்லை மூக்குலேருந்து நீர் வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியும் வந்து சளி பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படிங்கும்போது, ஒரு கைப்பிடி வந்து நம்ம கற்பூரவள்ளி இலைகள் எடுத்துக்கலாம். ஸோ அதே போல் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கைப்பிடி துளசி இலைகள் எடுத்துக்கலாம். ஸோ அதை ரெண்டையும் வந்து நல்லாவே வந்து நம்ம இடிச்சிட்டு சாறு எடுத்துட்டு, ஸோ அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு வரும்போது ஒரு 5 ml டெய்லி காலையில் நம்ம எடுத்துகிட்டு வரும்போது, இந்த சளி நெஞ்சில் உள்ள கோழையோட இருமல் வருதுல்ல, நெஞ்சில் சளி பிடிச்சிட்டு நம்மளுக்கு கட்டிட்டு அப்படியே இருக்குது அப்படிங்கும்போது அந்த சளி நல்லாவே வந்து கலைஞ்சி உங்களுக்கு மோஷன் வழியாக வந்து போக ஆரம்பிச்சிடும். சளியும் வந்து பிடிக்காமல் வந்து பார்த்துக்கும். டெய்லி வந்து நம்மளுக்கு ஒரு 5 ml காலையில் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு சீக்கிரமாகவே சளி வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.